ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சில்லட் இண்டியன் ஸ்டைல். இன்றைக்கி ஒரு ஸ்பைசியாக நல்ல டேஸ்டியான மஷ்ரூம் கேப்சிகம் சாண்ட்விச் தான் செய்ய போகிறோம். இது செய்ய தேவையான பொருட்கள்: மஷ்ரூம் 1 பேக்கெட், கேப்சிகம் 1 கப், பட்டர் 50 கிராம், பூண்டு, வெங்காயம், தக்காளி 1, பெப்பர் பொடி, சில்லி ஃப்ளேக்ஸ் 1 ஸ்பூன், க்ரீன் சில்லி சாஸ், கரம் மசாலா 1 ஸ்பூன், ரெட் சில்லி பேஸ்ட் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஒரு பேன் சூடு பண்ணி அதில் பட்டர், பொடியாக கட் பண்ண பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கேப்சிகம், எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம், தக்காளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். க்ரீன் சில்லி சாஸ், ரெட் சில்லி பேஸ்ட், சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர் பொடி, கரம் மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உப்பு, மஷ்ரூம்லேருந்து தண்ணி வெளியே வரும். 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரிகினோ இல்லைனா மிக்ஸ்ட் ஹர்ப்ஸ் எது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது செய்ய சாண்ட்விச் பிரெட், வீட் பிரெட், மல்டிக்ரெயின் பிரெட் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல ப்ரெட்டில் எல்லா பக்கமும் பட்டர் தடவிட்டு கொஞ்சமாக புதினா சட்னியை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலாவை எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிக்கோங்க. கடைசியாக மேலே கொஞ்சம் சீஸ் துருவி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீமியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மேலே ப்ரெட் வச்சு கவர் பண்ணிவிடுங்க. இந்த சாண்ட்விச்சை நீங்கள் ப்ரெட் டோஸ்டர், ஓவன் அப்படி இல்லைன்னா தவா இதில் வேணால் செய்யலாம். தவா சூடானதும் கொஞ்சமாக பட்டர் தடவிக்கோங்க. ப்ரெட் வச்சு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா சீஸ் நல்லா மெல்ட் ஆகி வரும். சீஸ் மெல்ட் ஆகிடுச்சு. தவாலேருந்து வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா ஸ்பைசியான டேஸ்டி மஷ்ரூம் கேப்சிகம் சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சில்லட் இண்டியன் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.